ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய கிச்சனுக்காக சில கிளாஸ்வேர் கண்டெய்னர்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான் வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம இப்போ அன்பேக் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கண்டெய்னர் பார்த்தீங்க அப்படின்னா 2 பீஸ் செட்டில் வருது. நான் வந்துட்டு இது 6 பீஸ் வாங்கியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பருப்பு அது மாதிரியெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே இதில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த பர்பஸ்க்காக இது நான் 6 பீஸ் வாங்கியிருக்கேன். ஜார் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டைட் கண்டெய்னர் தான். ஸோ நம்மளுக்கு வந்து காற்று போகாது, ஸோ பூச்சியெல்லாம் வைக்காது. என்னோடய கிச்சனில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான் சில்வர் செம்படம் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ தான் வந்துட்டு நான் கிளாஸ் கண்டெய்னருக்கு மாறியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த செட்டு பார்த்திங்க அப்படின்னா 3 பீஸ் செட்டு. இது வந்துட்டு நம்ம லெஃப்ட் ஓவர் ஃபுட்டெல்லாம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை அப்படியே நம்ம மைக்ரோவேவில் வச்சு ஹீட் பண்ணவும் நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா 2 in 1 பர்பஸ் தான். இது வந்து 3 டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது. சின்னது, கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் பெருசு, அது மாதிரி இருக்குது. ஸோ நம்மளது லெஃப்ட் ஓவர் ஃபுட்டு இருந்துச்சு அப்படின்னா இதில் ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதை எடுத்து நம்ம அப்படியே அவனில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஸ்கொயர் டைப்பில் இருக்குது இந்த கிளாஸ் கண்டெய்னர். பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. நம்ம நட்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஜார் பார்த்திங்க அப்படின்னா ஷேப் வந்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 6 பீஸ் வாங்கியிருக்கேன் நான். இதுலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் இதை வந்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த செட்டு வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ரொம்ப குட்டி குட்டியான ஜார்ஸ் இது எல்லாமே. இதோட மூடி பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டான மூடி இது. ஸோ மேலேயும் பார்த்திங்கன்னா கிளாஸ் மாதிரி தான் இருக்கும். சைடில் மட்டும்தான் அந்த சில்வர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது என்ன பர்பஸ்க்குனால் நம்ம அந்த சோடாப்பூ, கேசரி பவுடர் இதெல்லாம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஜார். இது வந்துட்டு நம்ம பிஸ்கட்ஸ்லாம் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். நம்மளோட டைனிங் டேபிளில் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஸோ எறும்பும் வராது, ஏர்டைட் கண்டெய்னர் அப்படிங்கிறதுனால. இந்த பீஸ் வந்துட்டு நம்ம ஸ்பூனெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ எல்லா கிளாஸ் ஜாருமே பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணணும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த கிளாஸ்வேர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஈரோடில் இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பில் தான் வாங்கியிருக்கேன் நான். நீங்கள் ஈரோடில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் எல்லாமே ரீசனபிளாக தான் இருக்குது. ஸோ இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்தனால தான் வீடியோஸ் எதுவுமே போஸ்ட் பண்ண முடியல. இனிமேல் நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி வீடியோஸ் போடுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.